ஐடியல் பேர்ட்ஸ் நேயர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்ன ஐடியல் பேர்ட்ஸ் நேயர்களே அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்க்குறேன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கிறோம். அதோடைய பேர் வந்து ஐடியல் பேர்ட்ஸ். அதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து லட்சிய பறவைகள் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த யூடியூப் சேனலில் எதுக்காக தொடங்கியிருக்கோம் அப்படின்னா, இதுவே காலதாமதம் தான். ஆனால் எதுக்காக தொடங்கியிருக்கோம் அப்படின்னா, இனிமேல் வரக்கூடிய காலங்களில் சமூகம் பற்றியும் நம்முடைய கல்வி பற்றியும் நம்மளுடைய விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக உள்ள பசங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும், அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் விளாகு, ட்ராவல் விளாகு, மற்ற விளாகு, இந்த மாதிரி எல்லாமே இன்க்ளூட் பண்ணி ஒரு யூடியூப் சேனலில் வரணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய விருப்பம். அது என்னுடைய பிரதர் வந்து N.Haamith ரஹ்மான். இவங்க வந்து என்னுடைய சிஸ்டர் Thasmeetha 2 பேரும் இவங்க எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து இந்த சேனலை ஃபர்தராக கொண்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் நியூஸும் தமிழ் நியூஸும் இன்க்ளூட் பண்ணி இவங்க வந்து வாசிக்க போகிறாங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்து ஒரு நாளைக்கு ஒரு தடையோ இல்லை 2 நாளைக்கு ஒரு தடையோ பெர்ஃபெக்டான நியூஸ், யாரும் பேசப்படாத நியூஸை இவங்க எடுத்து பேச போகிறாங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் நியூஸ் மட்டும் வாசிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஃப்யூச்சரில் கொஞ்சம் போக நாங்கள் நிறையா உள்வாங்கி நிறையா படித்து இன்னும் மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நம்ம எடுத்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு முடிவில் இருக்கிறோம். அதுக்கு இந்த தளம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறேன். அது எப்படி சப்போர்ட் பண்ணால், மக்களாகிய நீங்கள் எந்த வகையில் எப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் எங்களுடைய வளர்ச்சியும் அமையும். எங்களுக்கு அப்போ தான் இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ண தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா தேடி மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் வரும். அதனால் தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நியூஸ் எல்லாத்தையுமே நாங்கள் தருவோம். பெர்ஃபெக்டான நியூஸை தருவோம். மக்கள் விரும்பக்கூடிய அந்த பாணியில் மக்கள் தெரியாத விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். தொடர்ந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது அவரோட இன்ட்ரோ வந்து கொடுப்பாரு. என் பேர் அப்துல் ரஹ்மான். நான் 5th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோடய ஆம்பிஷன், அதாவது கனவு என்னென்னா ஐபிஎஸ் ஆகணும்னு கனவு. மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது சொன்னாப்புல ஐபிஎஸ் ஆகணும் அப்படி. ஸோ இந்த மாதிரி இப்போ இவர் ஐபிஎஸ் ஆகுறாங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம என்ன எஜுகேஷன் ரீதியாக இவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிங்கிற எல்லா தகவல் குறித்தும் ஐபிஎஸ் ஆகணும்னா என்னென்ன செய்யணும், என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமாக கொடுப்போம். இப்போ இது வந்து என்னுடைய சிஸ்டர் Thasmeetha. இவங்க வந்து அவங்களுடைய இன்ட்ரோடக்ஷனை கொடுப்பாங்க. நான் வந்து Thasmeetha. நான் வந்து 6th படிக்கிறேன். என்னோட வந்து கனவு வந்து டாக்டர் படிக்கணுண்டு. நீங்கள் வந்து தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க 2 பேரை வச்சு நான் இவங்கள வந்து பார்த்துக்கிட்டு இவங்கள கரெக்டான வழியில் இந்த யூடியூப் சேனலை வச்சு நம்ம நடத்தி கொண்டு போகிறதுக்கு முழு முயற்சி இறங்கியிருக்கிறோம். அதே மாதிரி பின்னாடி பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் அது இதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3500 ரூபா மதிப்புள்ள பொருட்கள்லாம் வாங்கி இப்போ அதில் தான் நம்ம வந்து வீடியோ வந்து எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை பற்றின அன்பாக்ஸ் வீடியோ, இந்த மற்ற வீடியோ எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணால் என்னென்ன முதல்ல தேவை அப்படிங்கிறத நாங்கள் அனலைஸ் பண்ணி அதை நாங்கள் செய்கிறோம்ல. இதை நாங்கள் பிற மக்களுக்கு நாங்கள் கொண்டு போவோம். அதே மாதிரி உங்களுக்கு சில பேருடைய திறமைகள் வந்து இருக்கும், ஆனால் அந்த மக்களுக்கு எப்படி வெளிப்படுத்துறது, எந்த பிளாட்ஃபார்மில் வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்து எங்களை கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய மெயில் ஐடி நாங்கள் அதில் கொடுத்துருவோம். எங்களுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம். உங்களுடைய திறமைகளும் இந்த யூடியூப் சேனல் வழியாக உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். அதே மாதிரி எங்களுடைய திறமைகளும் மக்கள் யாரும் தெரிஞ்சிடாத பல செய்திகளை நாங்கள் உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அதே மாதிரி அதில் உள்ள உண்மைத்தன்மையை ஆராய்ந்து நம்ம பேசணும். எந்த சின்ன ஒரு வீடியோ போட்டாலும் அதில் வந்து உண்மைத்தன்மை 100க்கு 100 அட்லீஸ்ட் 95% மேலேயாச்சும் அதில் இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புகிறோம். கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் வீடியோ கொடுத்து நிறைய கருத்துக்களை பகிர்வோம். நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களோ குறை நிறை எதுவானாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏதாவது மாற்ற வேணும் அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக அதை மாற்றுறோம். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.